ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இன்னைக்கு டே 13. அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா ஐம் நாட் வெல். எனக்கு உடம்பு சரியில்லை. உங்களுக்கே தெரியும், வாய்ஸை வச்சே தெரிஞ்சிருப்பீங்க. ஆல் ஆஃப் சடன் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்லேருந்தே எனக்கு கோல்டு அண்ட் இன்னைக்கு மார்னிங்லேருந்து ரொம்பவே சிவியர் ஆகிடுச்சு. அண்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காஃபெல்லாம் முடியலைங்க. இருமி நெஞ்செல்லாம் அப்படியே பயங்கரமாக வலிக்குது. இன்றைக்கி ஆஃபீஸ்லேயே ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஆக்சுவலாக. எப்படியோ சர்வே ஆகி லாஸ்ட்டாக ஒரு பர்மிஷன் போட்டு வீட்டுக்கு வந்தேன். இப்போ தான் டாக்டரை போய் பார்த்துட்டு வந்தேன். ஸோ டேப்லெட்ஸ்லாம் போட்டுட்டு சூடாக ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு ஜஸ்ட் ஓகே. இன்றைக்கி ஜிம் போக முடியல, ஏன்னா ஆப்வியஸாக டாக்டர் வந்து அவாய்ட் பண்ணிக்க சொல்லிட்டாங்க இன்றைக்கி. ஏன்னா நாங்கள் போனோன்னா அங்கே ஏசியும் இருக்கும். ஸோ ஒர்க் அவுட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் இந்த கோல்ட் அண்ட் காஃப் அதிகமாக தான் ஆகும்னாங்க. ஸோ அது ஒரு சின்ன ஒரு ஃபீலிங், என்னடா கண்டினியூஸாக போயிட்டு வந்தோம் இன்றைக்கி டக்குன்னு மிஸ் ஆகிடுச்சேன்னு. சரி அப்படி ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வாக்கிங் போயிட்டு இருந்தேன். பட் ஒரு கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் தூரம் தான் நடக்க முடிஞ்சுது. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காஃப் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அது எதுவுமே பண்ண முடியல. அண்ட் சரி, ரெஸ்ட்டு ரொம்ப முக்கியங்க. ஸோ இன்றைக்கி நைட் எனக்கு ஒரு நல்ல ஸ்லீப் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணலாம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஹெல்த்தை பார்த்துக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ தான் நம்ம வந்து ஃபிட்னஸும் மெயின்டைன் பண்ண முடியும். அண்ட் ஒரு ஆர்வக்கோளாறு இருக்கலாம், வாங்க பரவாயில்ல உடம்பு சரியில்லைனாலும் போய் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அது அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடும். அப்புறம் ஒரு நாள் மிஸ் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா பல நாள் மிஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் அதோட நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பண்ணது எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். ஸோ கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துட்டு நாளைக்கு திருப்பி ஒரு கம்பேக் கொடுக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.